ජාතිවාදය නැහැ. இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதம் இல்லை. ජාතිවාදය වුණ කාටද? யாருக்கு இனவாதம் தேவையாக உள்ளது? ජාතිවාදය වුණ දේශපාලකයට. அரசியல்வாதிகளுக்கு தான் இனவாதம் தேவையாக உள்ளது. ජනතාවට ජාතිවාදය ඕනද? மக்களுக்கு இனவாதம் தேவையா? තමුන්නාන්සලා දන්නවා. உங்களுக்கு தெரியும் තිස්ස විහාර කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්නයක් තියෙනවා. திஸ்ஸ விஹாரை மையமாக கொண்டு ஒரு பிரச்சனை உள்ளது. මම පහුගියදා පාර්ලිමේන්තු උපදේශකාර සභාවේදී කිව්වා நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன், තිස්ස විහාරේ ප්‍රශ්න විසඳන්න ලේසි. திஸ்ஸ விஹாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න. அது அந்த பிரச்சனை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையிலிருந்து விலக வேணும். ඒ ප්‍රශ්නේ මත පදනම දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න. அந்த பிரச்சனை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும். තිස්ස විහාරේ ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්. திஸ்ஸ விஹாரை பிரச்சனை ඒ මත තියෙන දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதன் ஊடாகத்தான் அந்த වංශලේ හාමුදුරන් වහන්සේ அந்த விஹாரையில் இருக்க பௌத்த එම ගමේ ජීවත් වෙන පුරවැසියන් அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள் අපේ නාග විහාර හාමුදුරන් වහන්සේ எமது நாகவிஹாரையில் இருக்க பௌத்த பிக்குமா அவர்கள் එකතුමුත් විසඳන්න පුළුවන්. அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனை විසඳන්න දෙන්නේ කවුද? இதுக்கு வேண்டிய யார்? කවුද? யார்? දේශපාලකයා. யார் இதனை தடுக்கின்றது? ඒගොල්ලෝ ආපවෝන ජාතිවාදය. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை. අපි ආණ්ඩුවක් ලෙස කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் ஒரு කිසිදු පළාතක ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய අයිතිවාසිකම් උදුර ගන්න, உரிமைகளை பறிக்கிறதுக்காக උරුමයන් උදුර ගන්න உரிமைகளை பறித்தெடுக்கிறதுக்காக කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம். මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණත්, இந்த நாட்டில் எந்த இடத்தில் உள்ள தொல்பொருளியல் காணக்கூடியதாக මේ රටේ இருந்தாலும், කොතනක ඓතිහාසික නටබුන් හම්බුණත්, இந்த நாட்டில் எந்த இடத்தில் கடந்த காலத்து சார்ந்த எச்சங்களை காணக்கூடியதாக இருந்தாலும் අපිව සිංහලද දෙමළද මුස්ලිම්ද කියලාද බලන්න ඕන. நாங்கள் அது சிங்களமா தமிழ்மா முஸ்லிமா என்றா பார்க்க வேண்டுமா? ඒක වැරදි. அது தவறானது. ඒ පුරාවස්තුව දිහා අපි බලන්න ඕන. அந்த தொல்பொருள்களை நாங்க பார்க்க வேண்டியது ඓතිහාසික නටබුන් දෙස බලන්න ඕන. அது வரலாற்று ரீதியான ஒரு எச்சங்களாக தான். ඒක අපේ රටේම උරුමයන්. அது எமது நாட்டின் மரபுரிமையாக தான் අද අද මොකද වෙමින් තිබෙන්නේ? ஆனால் இந்த என்ன நடந்து கொண்டுள்ளது? පුරාවස්තුවක් මතු වුණාම, ஒரு இடத்தில் இருந்து ஒரு தொல்பொருளை காணக்கூடியதாக இருந்தால், ඓතිහාසික නටබුන් මතු වුණාම, வரலாற்று ரீதியான இடங்களில் இருந்து வரலாற்றியான பொருட்கள் காணக்கூடியதாக இருந்தால் ඒක සිංහලද කියලා හොයනවා. அது சிங்களமாக இருக்குமா ඒක දෙමළද කියලා அது හොයනවා. தமிழ்மாக இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறார். හින්දුද කියලා හොයනවා. அது ஹிந்துவா இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறார். බෞද්ධ ආගමද කියලා அது හොයනවා. பௌத்தது என்று பார்க்கிறார். දැන් අපි හොයන්නේ මොකද්ද? நாங்கள் என்ன එදා தேடுகின்றோம்? අපේ රටේ කොහොමද තිබුණේ? ஆனால் நாங்க என்ன தேட வேண்டும்? ඒ උරුමයන්ගෙන් පෙන්වන්නේ මොකද්ද? எங்க நாடு அந்த காலத்தில் என்ன ඒ மாதிரி අපි ආරක්ෂා කරගන්න ඕන. அது என்ன மாதிரி இருந்தது? අනාගත පරම්පරාව රැකලා දෙන්න ඕන.